ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது என்னென்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டூல் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்னா நம்மளோட வீடுகளில் உள்ள ஏசி ஃப்ரிட்ஜிலலாம் கேஸ் ஃபில் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது என்ன அப்படிங்கிறது, அந்த கேஸுனால் என்ன, அந்த கேஸை எவ்வளவு, அதோட ப்ரெஷரு, அதோட டெம்பரேச்சர், அந்த கேஸ் எதுக்காக ஃபில் பண்ணுறாங்க அப்படிங்கிறது இந்த டூலை வச்சு நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கலாம். நம்ம கூகுள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு ரெஃப் டூல் அப்படிங்கிற இந்த சாஃப்ட்வேரை முதல்ல டவுன்லோட் பண்ணிக்கிறங்க. அப்புறம் ரெஃப்ரிஜரண்ட் ஸ்லைடர் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் நம்ம வீடுகளில் யூஸ் பண்ணுற ஏசி அண்டு ஃப்ரிட்ஜு எல்லாத்தோட என்னென்ன டைப் ஆஃப் கேஸஸ் இருக்குது, எல்லா கேஸஸும் இதில் இருக்குது. இதில் நீங்கள் ஏதாவது ஒரு கேஸை கிளிக் பண்ணிவிட்டு அதோட ப்ரெஷர் நீங்கள் செட் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த ப்ரெஷரில் அந்த கேஸோட டெம்பரேச்சர் எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறது தான் இங்கே டிஸ்பிளே ஆகும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு 10 பார் இந்த R22 கேஸ் பார்க்கும்போது 10 பாரில் வந்து அதோட டெம்பரேச்சர் 23 சென்டிகிரேட் இருக்குது. இதை நம்ம ஸ்லைட் பண்ணி பார்க்கும்போது அதோட ப்ரெஷர் அண்டு டெம்பரேச்சர் எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறது இதை வச்சு தான் நம்மளோட வீடுகளில் உள்ள கம்ப்ரெசரில் கேஸ் ஃபில் பண்ணுறாங்க. அந்த கேஸோட கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் இதில் நம்ம பார்த்துக்கலாம். அதோட கெமிக்கல் டீட்டெயில்ஸ், மாலிகூல்ஸ் அண்டு அதோட மாஸ், வெயிட் எவ்வளவு, அதோட டெம்பரேச்சர் எவ்வளவு, அதோட ஸ்டாண்டர்ட் என்ன, எல்லாமே இந்த அப்ளிகேஷனில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு மெக்கானிக்கல் ஃபீல்டு HVAC ஃபீல்டில் இருக்கீங்க, HVAC ஃபீல்டு இன்ஜினியரோ இல்லை சூப்பர்வைசரோ டெக்னீஷியனாக இருக்கீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை தவிர இந்த அப்ளிகேஷனில் டான்ஃபர்ஸ் அப்படிங்கிற இந்த கம்பெனியோட என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கலாம். ப்ராடக்ட் ஃபைண்டருங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி இதில் போயிட்டிங்கன்னா வால்வ்ஸ், கம்ப்ரெசர்ஸ், தெர்மோஸ்டாட்டிக் சென்சர்ஸ், இந்த மாதிரி எல்லா ப்ராடக்டோட டீட்டெயில்ஸும், நம்ம ஸ்பெசிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துக்கலாம். ஓகே, இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோக்களுக்கு நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.